ஹலோ ஸ்காட் பேட் சேனல் வண்டி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக்னு சொல்லுவேன். சும்மா அப்படியே கேமரா ஃபிட் பண்ணியாச்சு. ஒரு டைம் ரைடு போயிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா காற்று சவுண்டு ஃபுல்லாக கேட்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்தில் மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற ஆடியோ தான் மெயின் கான்செப்ட்டு. ஏன்னா அப்போ தான் நம்ம பேசுகிற என்ன உங்களுக்கு புரியும். அது ஃபுல்லாக காற்று சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம டப்பிங் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அடுத்த டைம் இதை ஹெல்மெட் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கேமரா பொசிஷன் கரெக்டாக உட்காந்துச்சு. வேறு லெவலில் இருக்குது. மிச்சப்படி எந்த இது இல்லை. இந்த சவுண்டு மட்டும்தான். சவுண்டு தான் புஷ்ஷுன்னு வருது. நான் பேசுகிறது கொஞ்சம் இசி கூட கேட்கவே இல்லை அந்த ஆடியோவில். சரி விடுங்க ஸ்குவாடு, இது ஒரு பாடமாக எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அது ஒவ்வொரு கற்றுக் கொடுக்குறது தானே. நம்ம தான் கொஞ்சம் இப்போ தான் ட்ராவல் பண்ணுறீங்களா, இனிமேல் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறீங்களா இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய ஸ்பேஸ் பண்ணி தான் ஆகணும். என்னால் நிறைய டைம் ஸ்பேஸ் பண்ணிட்டேன். சரி விடுங்க, பேசிக்கலாம். ஹெல்மெட்டு தான் இப்போதைக்கு நான் இப்போதைக்கு எதாவது ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டுக்கிறேன். பிளான் பண்ணோடனே அடுத்த ரைடு எங்கேயாவது நல்லா டக்குன்னு பிளான் பண்ணலாம். மைக் மட்டும் செட் ஆகிடுச்சுன்னா திருச்செங்கோடு அந்த மாதிரி சைடு தான் போகலான்னு பிளான் பண்ணிட்டுக்கிறேன். நீங்களும் எதாவது முடிஞ்சளவுக்கு பக்கமாக நல்ல இடமா இருந்தால் நம்ம ஊருக்குள்ளார எந்த இடமா பிளேஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ சீக்கிரம் பிடிச்சி வேறு இடத்துல ரைட் பண்ணலாம். முடிஞ்சளவுக்கு லெவல்ஸ் அப்போ கொடுங்க. முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிவிடுங்க. பாய். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.